ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே வேறு. சரி என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம், எதுவும் எடுக்கலை. சரி வீட்டில் பார்த்திங்கன்னா ரைஸும் முட்டையும் இருந்துச்சு. சரி எக் ரைஸ் செஞ்சு சாப்பிடுவோம், பசி வேறு எடுத்துக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கலாம். பார்த்திங்கன்னா 3 முட்டை, ரைஸு, மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, பெப்பர், அப்புறம் சால்ட்டு, கடுகு, பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சுருக்கோம், 2 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கோம். சரி வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு வடச்சட்டி வச்சாச்சு. கல் நல்லா காஞ்சிச்சு. அதில் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றியாச்சு. அடுத்தது இப்போ கடுகு போட போகிறோம். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா நறுக்கினது 2ஐயும் போட்டு நல்லா கிளறி விடலாம். நல்லா கிளறி விடணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வச்சுருக்க முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். உடச்சி ஊற்றியாச்சு. அதை நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள் முட்டை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ரைஸ் போட போகிறோம். நல்லா உதிரியாக இருக்கணும், அப்போ தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். ரைஸ் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கூட சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா மசாலா போடணும். மட்டன் மசாலா, காரத்துக்கு எப்போ போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ கொஞ்சம் காரம் கம்மியாக வேணும்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க, இல்லை காரம் நல்லா வேணும்னா காரத்துக்கு எப்போ போட்டுக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகாய் வேறு நம்ம போடுறோம், அதனால் காரம் கொஞ்சம் கம்மியாக கூட போட்டுக்கோங்க. அடுத்தது சிக்கன் மசாலா. அடுத்தது மேலே கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விடணும், இல்லைன்னா வந்து சால்ட் அங்கங்கே அப்படியே டீச்சுன்னா உங்களுக்கு உப்பு கறிக்கும். ஆனால் நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா உதிரியாக இருக்கு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்க முட்டையை வச்சு நம்ம எக் ரைஸ் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு பசி எடுத்துருச்சு, நாங்கள் போய் சாப்பிட்றோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே பாய்.